Hare Krishna, audio video clear irukka Kamalaji? Oh Mataji, clear irukku. Hare Krishna, ISCON Mangaluru சார்பாக பகவத் கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 15 சாப்டர் 15 படிக்கலாம். அதுக்கு வந்து பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இது வந்து இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டேட்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சல சாலாக்காய சக்ஷுர் உன்மீலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் பேரு புருஷோத்தம் யோகா, கிருஷ்ணரின் யோகா, யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். ஓகே, அதை படிக்கிறதுக்கு முந்தைய நேற்றுக்கு என்ன படித்தோம், சாப்டர் 14 ஒரு ரீகேப் சொல்லிடுறேன். அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் சத்வ ரஜோ தமோ எனப்படும் பௌதிக இயற்கையின் முக்குணங்களில் கட்டுப்பாட்டில் உள்ளனர். இந்த குணங்கள் யாவை, இவை நம்மீது எவ்வாறு செயல்படுகின்றன, இவற்றை கடப்பது எங்கனம் மற்றும் தெய்வீக நிலையை அடைந்தவனின் அறிகுறிகளை பகவான் கிருஷ்ணர் நேற்றுக்கு விளக்கினார் இல்லையா. இன்னைக்கு 15 சாப்டர்ல முன்னோட்டம். பௌதிக உலகின் படைப்பிலிருந்து விடுபட்டு பகவான் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக உணர்வதுதான் வேத ஞானத்தின் இறுதி குறிக்கோள். கிருஷ்ணரின் உன்னத தன்மையை உணர்ந்தவன் அவரிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். என்னால் பக்தனாக இருந்தால்தான் நான் ஒரு ஆத்மா என்று தெரிந்து கொள்ளலாம். ஆலமரம் தலைகீழாக உள்ளது, மரத்தின் வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவர் வேதத்தை அறிந்தவர். இந்த சாப்டர்ல வந்து நம்ம படிக்கிறச்சே நம்ம வந்து இப்போ ஆலமரத்தை வச்சுதான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் அதை பத்தி புரிஞ்சுக்க சொல்லி தர போறேன். அது கவனிச்சுக்கோங்க. நான் பக்தன் இருந்தா தான் ஆத்மா தான் என்னன்னு தெரியும். உடல் என்ன ஆத்மா என்ன 2வது சாப்டர்ல இருந்து படிச்சுட்டு வரோம். உடல் வேறு, உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா தான். அது அழிவற்றது, நிரந்தரமானது. உடல் அழியக்கூடியது, டெம்பரரி. இந்த உலகத்துக்கு வந்திருக்கு வாடகைகள். அதுக்குள்ள ஆத்மா வந்து உட்காந்துக்கு ஆத்மா உடல் அழுகி போற சமயத்துல, அதாவது சிஸ்டம்ஸ் எல்லாம் ஃபெயில் ஆச்சு, அது ஆத்மாவோட தான் இங்கிருந்து கிளம்பிங்கிறது படிச்சிருக்கோம் இல்லையா. அதெல்லாம் இன்னும் டீட்டெயிலா அதெல்லாம் பக்தனா இருந்தா தான் புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஆலமரத்தை எடுத்துக்கோங்க, அது தலைகீழாக இருக்கு. அதனோட மரத்தின் வேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவர் வேதத்தை, இந்த மரத்தை புரிஞ்சாச்சுனாக்க வேதத்தை அறிந்தவர். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம், இலைகள் கீழே. ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாகத்தான் இருக்கும், நிழல் தான் இங்கே இருக்கு. இதுக்காக ஒரு சின்ன ஒரு கதையும் இருக்கிறதுல. ஒரு பூஜாரி நடந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்காரு. கோயிலுக்கு எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்காரு. ஒரு சாக்கடை கால்வா வருது நடுவில். அதை பார்த்த உடனே அதுல வந்து அங்க அந்த பக்கமா போறவாள்லாம் பாஸ் பண்ணி போறவாள்லாம் மூக்க முடிந்து தான் போவா. ஏன்னா அவ்வளவு நாத்தம் நாதிட்டு இருக்கும். அந்த பூஜாரி அந்த சாக்கடையில ஒரு 10 பவுனுக்கு ஒரு சங்கிலியை பார்த்துக்கிட்டாரு, தங்க சங்கிலியை. அதை பார்த்த உடனே அவருக்கு என்ன ஆகுது, அதாவது அக்கம் பக்கத்துல இருக்காளான்னு இப்படி தேடி பார்க்குறாரு. ஒற்றுமை இல்லை அப்படின்ட்டு கையை, யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே சாக்கடையில கையை வச்சு அந்த சங்கர சங்கிலியை எடுக்கலான்னு கையை வைக்கிறார். ஆனா அவர் கைக்கு கிடைக்கல. உடனே என்ன பண்ணுங்க, போட்டு இந்த சட்டையெல்லாம் தூக்கி சட்டையெல்லாம் சரி பண்ணிட்டு முழு கையும் வச்சு டிராவி பார்க்க, அப்படியும் கிடைக்கவில்லை. ஆனா சட்டையை கழட்டி விட்டுவிட்டு சாக்கடையில இறங்கி போய் எடுக்கலாம் அப்படின்னு தேட போறார். அந்த சமயத்துல அங்க ஒரு சாது வர்றார். அவர் என்ன சாமி என்ன பாக்குறே அப்படின்னு கேட்கிறார். அந்த சங்கிலி மரத்தின் மேலே இருக்குப்பா, இங்கு உண்மையாக நீ தேடினாலும் கிடைக்காது, ஆன்மீக லோகத்தில் தான் கிடைக்கும். எதிர்பார்ப்பதை இந்த லோகத்தில் மாற்ற முடியாது. இந்த ஒரு சின்ன கதை இருக்கு உங்களுக்கு. இதுல இருந்து அந்த சங்கிலியை தேடுறதுல இருந்து நமக்கு என்ன புரியுது, இது நம்ம எல்லாம் மாயையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. அதனால அந்த நிழலை வச்சுட்டு நம்ம ஏமாந்துட்டு எல்லாம் வந்துட்டு இருக்கோம். உண்மையான இது எங்க கிடைக்கும், ஆன்மீக உலகத்துல தான் கிடைக்கும். கோலோக விருந்தாவன் போகணும்னாக்க நம்ம அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணோம். எல்லாரும் நான் இன்னைக்கு சாண்டிங் பண்ணியிருப்பேன்னு எதிர்பார்க்குறேன். இன்னைக்கு 15 சாப்டர் வந்தாச்சு. அதனால மேக்சிமம் ஒரு 10 ரவுண்டு வரைக்கும் வந்துருப்போம் எப்படியாவது. இன்னைக்கு 16 ரவுண்டு கூட எனக்கு வந்தாக்க ரொம்ப சந்தோஷம். அப்படி வர முடியலன்னா மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிக்குவோம்.
இன்னைக்கு படிக்க போற சாப்டர்ல பற்றற்ற மற்றும் சரணடைதன் மூலம் ஜட 20, இந்த சாப்டர் சின்ன சாப்டர் தான், 20 ஸ்லோகாஸ் தான் இருக்கு. பற்றற்ற மற்றும் சரணடைதன் மூலம் பகவான் எப்படி இருக்குது, ஜட உலகிலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு எப்படி செல்ல முடியும், இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர வேண்டும், வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம், இதெல்லாம் பார்க்க போறோம். அதேதான் இங்கிலீஷ் வரைக்கும். அப்புறம் மெட்டீரியல் வேர்ல்டுலேருந்து நம்ம எப்படி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போனோம், எப்படி பண்ண முடியும், பை டிட்டாச்மெண்ட் அண்ட் சரண்டர். எல்லாத்துலேருந்தும் டிட்டாச் பண்ணணும். டிட்டாச்னா என்ன, எல்லாத்துலேருந்தும் பற்றற்று இருக்கணும். அண்ட் சரண்டர், பகவான்கிட்ட சரண்டர் ஆகணும். Appreciating Krishna's position as our maintenance in this world. Knowing Krishna means knowing everything. கிருஷ்ணரை புரிஞ்சாச்சுன்னா நமக்கு எல்லாம் தெரியும்னு அர்த்தம். ஓகே, எஸ்மா. Yes, Mataji. Yes. 15.1 पढ़िए. ओम श्री परमात्मने नमः। अथ पंचदशोऽध्यायः पुरुषोत्तम योगः। श्री भगवान् उवाच ऊतमूलम् अथ शाकम् अश्वत्थं प्राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கி வேர்களையும் கீழ்நோக்கி கிளைகளையும் வேத பதங்களையும் இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த மரத்தை அறிந்தவர் வேதங்களை அறிந்தவர். அந்த மரத்தை புரிஞ்சாச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் வேதங்கள்லாம் தெரிஞ்சது. அதாவது இந்த எல்லாம் ஒவ்வொரு ஸ்லோகமும் இதுல படிக்கிறதுலாம் இம்பார்ட்டன்ட் தான், கவனிச்சுக்கோங்க. ஜட உலகின் பிழைப்புகளில் ஒரு அரச மரத்திற்கு இங்கே ஒப்பிடப்பட்டுள்ளது. ஜட உலகில பிழைப்புகள் இருக்கு இல்லையா, அட்டாச்மெண்ட், அதை ஒரு அரச மரத்துக்கு. ஜட உலகமானும் எனும் இந்த மரம் முடிவற்றது. மரத்தில் பற்றுதல் கொண்ட ஒன்றுக்கு முக்தி பெற வாய்ப்பு இல்லை. ஒருவனை உயர்த்துவதற்கான வேத மந்திரங்களை இந்த மரத்தின் இலைகள் என்று கூறப்படுகின்றன. வேர்கள் மேல் நோக்கியவாறு வளர்கின்றன இல்லையா, மேல் நோக்கி வளர்கின்றன. பிரம்மாவசிக்கும் உயர்ந்த கிரகத்திலிருந்து தொடங்குகிறது. அழிவற்ற மரத்தை ஒருவன் புரிந்து கொண்டால் இதிலிருந்து அவன் வெளியேற முடியும். கிளைகள் கீழும் வேர் மேலுமாக இருக்கும் மரத்தின் நீர்த்தேக்கத்தின் அருகில் காண முடியும். ஜட உலகம் என்னும் இந்த மரம் ஆன்மீக உலகம் என்னும் உண்மையான மரத்தின் பிரதிபலிப்பாகும். மரத்தின் பிம்பம் நீரில் அமைந்திருப்பது போல ஆன்மீக உலகின் பிம்பம் ஆசையில் அமைந்துள்ளது. ஜட வாழ்வில் இருந்து வெளியேற விரும்புபவன் இந்த மரத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுதல் அவசியம். ஓகே, பௌதிக உலகத்துல தலைகீழாக ஆலமரம் மாதிரி நிறைய தேவைகள், அதாவது டிசையர்ஸ், ஆசைகள் ஜாஸ்தியா இருக்கு. நாம இதை கடந்தால் ஆன்மீக உலகத்திற்கு போகலாம். கிருஷ்ணர் ராதாராணியிடம் இருக்குமா அந்த உலகத்திற்கு நம்ம போக முடியும். அதுக்கு போனோம்னா நம்ம டிசையர்ஸ் எல்லாத்தையும் திறந்துட்டு தான் அங்க போக முடியும். பிரதிபலிப்பு உண்மையாக இருந்தால், ஆனால் அது உண்மையாக இருப்பதை சுட்டி காட்டுகிறது. உண்மையின் இருப்பதை பௌதிக உலகம் மற்றும் அதன் வேற்றுமைகளின் அனுபவம் உண்மையான ஆன்மீக உலகம் இருப்பதை சுட்டி காட்டுகிறது. பொருள் உலகம் ஒரு வக்கிரமான பிரதிபலிப்பாகும், தற்காலிகமானது. பிரதிபலிப்பு துண்டிக்கப்பட வேண்டும். வேதங்களின் சடங்கு சூத்திரங்களால் ஈர்க்கப்பட்ட ஒருவர் மந்திரத்தின் அழகான பச்சை இலைகளால் ஈர்க்கப்படுகிறார். ஒரு நபருக்கு வேதங்கள் தெரியும் என்று கூறப்படும் போது இந்த ஜட உலகத்துடனான தொடர்பை எவ்வாறு துண்டிக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். ஒருத்தருக்கு வேதங்கள் தெரியும் அப்படின்னு சொன்னாக்க அவளுக்கு என்ன ஆகும், இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல அவளால அதை எல்லாத்தையுமே தொடர்பை கம்ப்ளீட்டா அவளால துண்டிக்கிறதுக்கு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் என்று அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இதுல மேல் கீழாக கிளைகள் பல்வேறு லோகங்களை பல்வேறு உயிர் வழிகள் எப்படின்னு சொல்லு. கீழ் கிளைகள் மனிதர்கள், விலங்குகள் முதலியன. மேல் கிளைகள் தேவர்கள், கந்தர்வர்கள், உயர் லோகவாசிகள். மரத்திற்கு அளிக்கப்பட்ட நீர் ஜட இயற்கையின் முக்குணங்கள். கிளைகளின் நுனிகள் புலன்கள். கிளைகளிலிருந்து வரும் உபகிளைகள் புலனின்ப பொருள்கள். மரத்தின் உபவேர்கள் பல நோக்கு செயல்கள். மரத்தின் பழங்கள் கர்மம், அர்த்தம், காபம், மோட்சம். இலைகள் வேதங்கள். ஓகே, வேதங்கள் தெரிஞ்சிச்சுன்னா உனக்கு இதெல்லாம் தெரியும்னு நமக்கு ஆயிடுது. ஜட உலகின் மேல் பற்றியின்மை கொள்வது. இந்த மரத்தில் பற்று கொண்டிருக்கும் வரை பல்வேறு பிறவிகள் தொடர வேண்டும். இந்த ஜட ஆசைகள்லேருந்து நம்ம எப்போ நிவர்த்தி பெறுறோமோ அப்பதான் நம்ம மறுபிரிவுங்கிறது நமக்கு கிடையாது. ஆனா இப்ப கிருஷ்ணரை வழிபட ஆரம்பிச்சாச்சுன்னா
நம்ம முதல்ல நண்பனாக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நண்பனாக்கிவிட்டு அவரோட அவர் பண்றதெல்லாம் பார்த்துட்டு விஸ்வரூப தரிசனம் பார்த்தாச்சு. இன்னைக்கு இது கோவர்த்தனம் இல்லையும் கொஞ்சம் பொறுத்து ஷார்ட்டா சொல்லித்தரு. அது இதெல்லாம் வச்சாக்க நம்ம கடவுள் அப்படிங்கிறத நம்ம இதுட்டு அவர்கிட்ட கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகி அவர் ஒரு பகவான் அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சு போயிடும். பக்தி நமக்கு ஜாஸ்தியாகிடும். அந்த பக்தி ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாமே அவர்கிட்ட போக போக நெருங்க நெருங்க டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம இம்ப்ரூவ் ஆகிட்டு வருவோம். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்? நம்ம எல்லாத்தையுமே இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல எல்லாம் டிட்டாச்மெண்ட் ஆகிட்டு வரும் ஆட்டோமேட்டிக்கா. ஓகே, புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ப ஏற்றவாறு பிறவிகள் அமையும். நம்ம என்ன பாவ புண்ணியங்கள் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்த ஜென்மம்னு நடக்க போறது இல்லையா? 15.2 படிங்க கமலஜி. अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रबालाः अधश्च मूलान्यनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. இந்த மரத்தின் கிளைகள் ஜட இருக்கின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலன் இன்ப விஷயங்களாகும். இந்த மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. சோ ஆலமர வர்ணனை இன்னும் தொடர்கிறது. கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்துள்ளன. கீழ்ப்பகுதிகளில் மனிதர்கள், மிருகங்கள், குதிரைகள், பசுக்கள், நாய்கள், பூனைகள் என ஜீவாத்மாக்களில் பலதரப்பட்ட தோற்றங்கள் இருக்கின்றன. மேல் பகுதிகளிலோ தேவர்கள், கந்தர்வர்களின் போன்ற உயர்நிலை ஜீவன்கள் உள்ளன. மரம் எப்படி நீரால் வளப்படுத்தப்படுவது போல இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. மரத்தின் உபகிளைகள் புலனின்பு விஷயங்களால் கருதப்படுகின்றன. கிளைகளின் நுனியில் காது, மூக்கு, கண் முதலிய புலன்கள் உள்ளன. மூலவேர் பிரம்மலோகத்திலும் மற்ற வேர்கள் மானிட லோகத்திலும் உள்ளன. புண்ணிய செயல்களின் பலன்கள் உயர்லோகங்களில் அனுபவித்த பிறகு பூவிலிருந்து இறங்கி வந்து மீண்டும் தனது கர்மத்தை புதுப்பிக்கிறார். மானிடர்களின் இந்த உலகம் செயல்களின் களமாக கருதப்படுகிறது. நம்ம பண்ண செயல்களுக்கு களமாக கருதப்படுகிறது. இந்த மரத்தின் உண்மையான உருவம் இந்த பக்கத்துல பழத்தை பார்த்தாலே தெரியும். அது அப்படியே நிழல் தெரியுது தண்ணியில் இல்லையா? இது எங்கே இருக்க முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்குது என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஸோ எது பர்மனன்ட், இது பர்மனன்ட் இட் இஸ் ரியல். பட் இது ஒரு நிமிஷம், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு தான் மெட்டீரியல். இது பௌதிக ஆன்மீக உலகம், அது பௌதிக உலகம். ஓகே, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுங்கிறது பர்மனன்ட், நிரந்தரம். அது ரியல் மெட்டீரியல்ல ரியலா பார்க்குறோம், ஆனால் டெம்பரரி. இது ட்ரூ லவ், இது உண்மையானது. இதுல காமம் தான். ட்ரூ ஹாப்பினஸ் கிடைக்கும். இதுல டெம்பரரி ஹாப்பினஸ், ஷார்ட் லிவ்டு. இது ட்ரூ ரிலேஷன்ஷிப், பகவானோட நம்ம நல்லா தொடர்பு கொள்ள முடியும். இது டெம்பரரி தான். இது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகணும் இந்த உலகத்துல. நோ சேட்னஸ், அங்கே சந்தோஷம்தான், வருத்தத்துக்கு இடமே கிடையாது. இதுல ஒரே வருத்தங்கள் தான் இதுல. ஓகே, அதான் இந்த படமும் இப்படி போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. ஸோ வி ஃபர்கெட் த ஃபேக்ட் தட் வி ஆர் டெம்பரரி. நம்ம இங்கே டெம்பரரியா தான் இருக்கோம். எல்லாம் இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், காசு பணம் எல்லாம் என்னத்தை எடுத்துன்னு போகும்போது நம்ம பிறக்கரசி எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் நம்ம திரும்பி போகிறோம் இல்லையா? அதனால ஒன்றுத்தையுமே எடுத்துன்னு போகிறது இல்லை. எடுத்துன்னு போகிறதுனா என்னத்தை எடுத்துன்னு போகிறோம்? ஒன்றும் கிடையாது. எடுத்துன்னு போகிற சமயத்தில் மேலே ஒரு துணியை பற்றி அனுப்பிச்சி விட்டுடுவா. அந்த மாதிரி ஒதுங்கும் போது நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போகும். அதனால இருக்கிற வரைக்கும் நம்ம பணத்தை வருங்கிற அளவுக்கு சம்பாதிச்சுட்டு நம்மளோட டயத்தை ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு வழி பார்க்கணும். அதுக்காக பணம் வேண்டாம்னு சொல்லலை, பணம் வேணும். பணத்தை நமக்குன்னு ஒரு அளவுக்கு வச்சுட்டு அப்புறம் பாக்கி டொனேஷன், சேரிட்டி, இந்த மாதிரி ஒர்க்குக்கெல்லாம் நம்ம செலவழிக்கிறோம். டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்மளால ஆனதை நம்ம பண்ணிட்டு தான் இருக்கணும். ஓகே, அப்புறம் இது இந்த படம் போட்டுக்கிறதுல இவன் கையில் ரூபாயெல்லாம் எண்ணி இருக்கான். இதெல்லாம் எண்ணி இன்னைக்கு இந்த காரை வாங்கணும், அந்த காரை, இந்த கார் நான் தான் வாங்கிட்டு இருக்கேன். ஐ ஏர்ன் சோ மச் மணி, நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன் பாரு, எல்லாம் நான் சூப்பர் டேலண்டட், எனக்கு கிட்ட நான் படிச்சிருக்கேன், எனக்கு அறிவு இருக்கு, நான் சம்பாதிக்கிறேன்
அப்படின்னு ஒரே ஈகோ, ஐ ஆம் த டூயர்னு நினைச்சிட்டு அகங்காரத்துல இருக்கான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இவன் பக்தன் நல்லாதவன் தான் இப்படி இருப்பான். பக்தரா இருக்கிறவன் என்ன பண்ணுவோம், எல்லாம் கடவுளோட கிருபை, எல்லாம் கிருஷ்ணாவோட மனசு அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, நம்ம அந்த பணிவு இருந்ததுன்னா அது பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமானவள் ஆக முடியும். ரொம்ப ஓகே. 5 படிங்க கம்ப்ளீட். எஸ் மாதாஜி. निर्माण मोहाजित संग दोष अध्यात्म नित्य विनिवृत्त कामाः द्वन्द्वै विमुक्ता सुख दुःख संज्ञे गच्छन्त्यमूढा पदम् अव्ययं तत्. பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கம் முறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார்கள். ஓகே, இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். சரணடையும் முறை அருமையாக விவரிக்கப்பட்டுள்ளது. கர்வத்தினால் மயங்காமல் இருக்க வேண்டும். உண்மையின் அறிவை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் ஜடையத்தின் எஜமானன் தான் அல்ல என்றும் பரமபுருஷ பகவானான எஜமானன் அவர்தான் எஜமானன் என்று அவன் அறிய வேண்டும். சரியா? அதுதான் இம்பார்ட்டன்ட். சச்சித் ஆனந்த விக்கிரகா கிருஷ்ணா இஸ் ஆல்சோ கால்டு அப்படின்னு சொல்ல முடியும். எங்கேயும் இருப்பார், சச்சினா எங்கேயும் இருப்பார், எட்டர்னல் எக்ஸிஸ்டன்ஸ். சித் நாலேஜ், ஆனந்த் ஜாய், விக்கிரக உருவ வழிபாடு கோயில்களில் பார்க்கறது. சரணடை முறை விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜட உலகில் ஏதேனும் மரியாதை எப்போதும் எதிர்பார்க்கும் நபரால் பரம புருஷரிடம் சரணடைய முடியாது. இன்ப துன்பம், சுகம், துக்கம் முதலிய இருமைகளில் இருந்து விடுதலை பெற்று ஞானத்தின் மூலம் முழுமை பெறுபவன் பரமபுருஷ பகவானிடம் சரணடைவது சாத்தியமாகிறது. மற்றவாளெல்லாம் அந்த மாதிரி ஆக முடியாதுங்கிறது. எதை எடுத்தாலும் இன்னைக்கு நமக்கு அவன் எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு மற்றவாளையெல்லாம் சொல்லியிருந்தோம். கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்காட்ட போட்டோம், நீ மாட்டுக்கு வேலை செஞ்சது எல்லாத்துலேயும் சமமாக இருந்துக்கோ. துக்கம் இன்பம் வந்தாக்க ஒரே ஆடக்கூடாது, துன்பம் வந்தாக்க அதுக்குன்னு வருத்தப்பட்டுன்னு உட்காரக்கூடாது. எல்லாம் சமநிலையா நம்ம ஃபீல் பண்ண முதல்ல அதை கற்றுக்கணும் லைஃப்ல. அதை கற்றுனா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரிசையாக ஒன்றா வந்துடும். நமக்கு முதல்ல சாண்டிங் பண்ணுங்க. சாண்டிங் பண்ணினாலே எல்லாமே பகவான் கிருஷ்ணனுக்கு தெரியும் நமக்கு எப்படி சொல்லி தரணும்னு. வரிசையாக ஒன்றா நமக்கு அவராகவே சொல்லிக் கொடுப்பார். ஓகே, அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதை அடைப்பவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவது இல்லை. அந்த மாதிரி நம்ம பகவானுக்கு பக்தனா இருந்து அவருக்கு எல்லாமே பண்ணிட ஆரம்பிச்சாச்சுனாக்க நேரம் கோலோகம் வந்தவன் போலாம். மறுபடியும் இந்த பிறப்பு இறப்புங்கிற இந்த கடல்ல விழ வேண்டாம். நம்ம அங்க ஒளி தனியா கிடையாது. சூரியன், நெருப்பு இதெல்லாம் டெம்பரரி. மின்சாரத்துல கண்டுபிடிச்சிருக்கோம், அதை வச்சு நைட்ல எல்லாம் வெளிச்சம் கிடைக்கிறது. இது அங்க போனாக்கா அதெல்லாம் அவசியமே இல்லை. ஏன்னா அவர்கிட்டே வர ஒளியே 1000 சூரியங்களுக்கு நமக்கு வேணுங்கிற அத்தனை வெளிச்சம் கிடைக்கும் வீட்டுல. எஸ்மா 7 படிக்கும். ममैवांशो जीवलोके जीवभूत सनातनः मनसष्टानि इन्द्रियाणि प्रकृतिस्तानि कष्यति. கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவார். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகிறார்கள். இந்த கட்டுண்ட உலகத்துல வாழ்ந்து ஜீவாத்மா பரமபுருஷின் நித்தியமான அம்சமாகும். பரமபுருஷ பகவான் எண்ணற்ற ரூபங்களில் தன்னை விரிவுபடுத்தி தோற்றமளிக்கிறார். முதல் நிலை விஷ்ணு தத்துவம் என்றும் 2ஆம் நிலை ஜீவ தத்துவம் என்றும் அறியப்படுகின்றன. விஷ்ணு தத்துவங்கள் சுய அம்சங்கள் என்றும் ஜீவாத்மாக்கள் பின்ன அம்சங்கள் என்றும் கூறப்படுகின்றன. மனிதர்கள், பூனைகள், நாய்கள் மட்டுமல்ல, ஜட உலகின் மிகப்பெரிய அதிகாரிகளான பிரம்மா, சிவன், ஏன் விஷ்ணு உட்பட எல்லா உயிர் வாழ்களும் பரமபுருஷ பகவானின் அம்சங்களே. மனம் சத்துவகுணத்தில் இருக்கும் போது அவனது செயல்கள் நல்லவையாக உள்ளன. மனம் ரஜோகுணத்தில் இருக்கும் போது அவனது செயல்கள் தொல்லை கொடுப்பவையாக இருக்கின்றன. மனம் தமோ குணத்தில் இருக்கும் போதோ அவன் கீழ்நிலை உயிரினங்களுக்கு பிரயாணம் செய்கிறான் அப்படின்னு தெரிஞ்சு. நாம் சிறிய அம்சம், பகவான் பெரிய அம்சம். கிருஷ்ணர் நெருப்பு என்றால் நாம் நெருப்பு பொறி. ஒரே தரம், அளவுதான் வித்தியாசமா இருக்கு. பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணாரம். அச்சிந்திய பேத அபேத தத்துவம். ஓகே, 7வது ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம்.
எஸ் 8வது ஸ்லோகம் படிக்கும். Yes, Mataji. Shariram yat avapnoti yachapyutkramatiishwarah grihayitvaitani samyati vayurgandan ivashayat. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறு உடலை எடுப்பதற்காக இதனை கைவிடுகிறான். ஒரு உடல் எடுக்கிறது, இதுக்கு இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். உயிர் வாழி இங்கே ஈஸ்வரா, இந்த ஈஸ்வரன் வருதா, ஈஸ்வரன் வருதம். இங்கே ஈஸ்வரா தனது உடலில் எஜமானன் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளார். ஓகே, இதுல முதல்ல குழந்தையா இருக்கும், அப்புறம் பெரியவாழாரோ எல்லாம் ஆனதும் வயசானதுக்கு அப்புறமா ஜரானா ஓல்டேஜ் இல்லையா, அந்த சமயத்துல என்ன ஆகுது, ஓல்டேஜ் வந்தோடனே எல்லா சிஸ்டம் ஃபெயில் ஆகி உடல்ல இருந்து ஆத்மா பிரிஞ்சு போகுது. ஓகே, அது ஆத்மா போகும்போது என்னத்தை எடுத்துன்னு போகும், நம்மளுடைய உடல், நம்ம இத்தனை நாளா வாழ்ந்தது இல்லையா, அந்த உடலோட சேர்ந்து தானே வாழ்ந்துருந்தது. அப்போ அந்த உணர்வுகளை அது சுமந்து செல்லும். காற்று எப்படி போகும்போது ஒரு சென்ட் அடிச்சிடும், இல்லை வீட்டுல சமையல் பண்றோம், அந்த ஸ்மெல் எல்லாம் வருது இல்லையா, காற்று எப்படி அதை எடுத்து சுமந்தி இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு, அங்க கிச்சன்ல சமையல் பண்ணாக்க இங்கே நமக்கு ஸ்மெல் அடிக்கிறது, அதுக்கு அந்த காற்று சுமந்து வருகிறது. அதே மாதிரி ஒரு சென்ட் அடிச்சுன்னா வாசனை திரவியங்கள் அடிச்சா அதுவும் வாசனை அடிக்கிறது, எல்லாமே நமக்கு தெரியுது இல்லையா. காற்று நறுமணத்தை எப்படி தாங்கி செல்கிறதோ அது மாதிரி உயிர் வாழியானது உடலை விட்டு வேறு உடலுக்கு போகும்போது அந்த உடல்ல இருந்த சமயத்துல இருந்த உணர்வுகளை சுமந்து செல்கிறது. ஃபீலிங்ஸ் எதை சேர்த்துன்னு போறதுங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. உணர்வுகளை சுமந்து செல்கிறது. As we pass from body to body, nothing belongs to us. இந்த உடலை விட்டுட்டு அந்த ஆத்மாவானது என்ன பண்ணும், வேறொரு சொல்ல போகிறது. ஸோ இப்படி போகும்போது நமக்கு எது சொந்தம் நம்மளத வச்சுக்கிறது, ஒண்ணுமே நமக்கு சொந்தம் கிடையாது. ஸோ இவன் ரெண்டு பேரும் சண்டை போடுறான், இது என்னோட இடம், இது செவருக்கு வால் கட்டி நீ உட்காந்துருக்க, திஸ் ஏரியா பிலாங்ஸ் டு மீ அப்படிங்கிறான். நோ திஸ் ஏரியா பிலாங்ஸ் டு மீங்கிறான். ரெண்டு பேருமே இந்த உலகத்துல யார் முன்னாடி போறான்னு தெரியாது, ரெண்டு பேர்ல. இதுல இவாளுக்குள்ள இப்படி சண்டையெல்லாம் போட்டுருக்கான். இதெல்லாம் போடுறது அவசியம் இல்லைங்கிறது நமக்கு ஆன்மீகத்துல முன்னேற இதெல்லாம் நமக்கு பக்குவமானோம். ஓகே, 9 படிப்போம். Yes, Mataji. Srotam chakshuh spashanam cha rasanam granam eva cha adhishtaya manaschayam vishayan upasevate. இவ்வாறு வேறொரு சூழ உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். ஏன்னா இன்னொரு இது கிடைச்ச உடனே இதெல்லாம் இருக்கும், அதனால புலனின்பம் எல்லா புலன்கள்லாம் கிடைக்குது. அது புலனின்பங்கள் விஷயம், புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிச்சிருக்கான் இன்னொரு ரோடலுக்கு போயிட்டு. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. முட்டாள்கள், மூடாஸ். ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஞானத்தில் நம்ம ஆன்மீகத்துல முன்னேறி ஞானம் நமக்கு வந்தாச்சுனாக்க அவளுக்கு இதை பத்தி புரியும். நான் உடல் அல்ல, ஆத்மா. உடல் டெம்பரரி, அதுக்குள்ள ஆத்மா இருக்கு, அந்த ஆத்மா இருக்கிறதுனால தான் உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லுவோம். அந்த உயிர் ஆத்மாவானது உடலை விட்டு போச்சுன்னா அந்த உடல் என்ன சொல்லுவோம், பாடி, டெட் பாடின்னு சொல்லிவிடுவோம். அவ்வளவுதான், அது இதுன்னு தான் ஆயிடும். அது ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு அவா இவா பேர் சொல்லி மரியாதையோடு இருக்கும். அதனால ஆத்மா தான் உயர்ந்தது. அந்த ஆத்மாவும் கிளம்பி போச்சுன்னா உடலுக்கு உடம்பு கிடையாது. அப்படிங்கிறத முதல்ல யாருக்கு புரிஞ்சு, யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும். ஓகே, சத்தியலோகம் பிரம்மா, தபலோகம் சனத்குமாரர், ஜனலோகம் பிரஜாபதி, மகரலோகம் பிருகுமுனி, சொர்க்கலோகம் தேவர்கள், புவர்லோகம் முன்னோர்கள், பூலோகம் மனிதர்கள், அதல அசுரர்கள், மிதள அசுரர்கள் பூதங்கள் வருவோம், சுதல மகாபலி, தலாதல அசுரர்கள், மகாதல நாகலோகம், ரக்ஷாதல தத்யாஷ், பாதாள வாசுகி. Yes, 12 படிங்க கமலாஜி. Yes.
यतन्तो योगिनश्चैनं पश्यन्त्य आत्मन्य अवस्थितं यतन्तोऽप्यकृतात्मानो नैनं पश्यन्त्य चेतसः. சாரி, இது 11 முதல்ல 11 படிச்சிருக்கீங்க, 12 படிச்சிருக்கோம் கமலேஷ். ओके. यत् आदित्य कथं तेजो जगत्पासयते किलं पच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो वित्ति मामकम्. தன்னுணர்வில் நிலை பற்றி முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண முடியாது. ஸோ ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் தான் எல்லாமே தெளிவா புரியும். மற்றவாளுக்கெல்லாம் தன்னுள்ளில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்குது என்று முடியும். அவளால புரிஞ்சுக்க முடியாது. மனசு அதுல வளர்ச்சி பெறணும். ஓகே. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகிறது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகிறது. நெருப்புக்கு வெப்பம் கிடைக்கிறது, நெருப்பு எதுங்கிற விஷயம். அது வெப்பம் கிடைக்கிறது காரணம் யாரு? நான் தான் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். ஆன்மீக தன்னுணர்வு பாதையில் பல்வேறு ஆன்மீகவாதிகள் உள்ளனர். ஆனால் தன்னுணர்வில் நிலை பெறாத ஒருவன் உயிர்வாழியின் உடலில் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம் என்பதை காண முடியாது. நம்மளால உடம்புல சின்ன வயசுல எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம், நமக்கு அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கொஞ்சம் கூட சம்பந்தம் இருக்காது இல்லையா? இதெல்லாம் யாருக்கு புரியும்? இந்த ஆன்மீகத்துல முன்னேறுவாளர்தான் அதை கரெக்டா புரிஞ்சுக்க முடியும். ஆனா நம்ம அந்த சின்ன வயசுல இருந்த அதே ஆத்மா தான் இப்போ நமக்கு கண்டினியூ பண்ணிட்டு இருக்குங்கிறது அதையும் புரிஞ்சுப்பா. யாரு? ஆன்மீக பாதையில முன்னேறி இருக்கிறவளால புரிஞ்சுக்க முடியும். சூரியனின் பிரகாசம், சந்திரனின் பிரகாசம், நெருப்பு அல்லது மின்சாரத்தின் பிரகாசம் ஆகியவை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிலிருந்தே வருகின்றன என்பதை புரிந்து கொள்ள முயல வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வின் தொடக்கமாகும். அதை புரிஞ்சுதான் கிருஷ்ணா கான்சியஸ்க்கு பிகினிங் ஸ்டேஜ். எஸ் பிரம்ம சங்கீதத்துல படிங்க ஸ்லோகம். अच्छा. चिन्तामणि प्रकर सत्मसु कल्पवृक्ष लक्षव्रतेषु सुरभिरभिपालयन्तम् लक्ष्मी सहस्रशत सम्भ्रम सेव्यमानम् गोविन्दमादिपुरुषं तमहं भजामि गोविन्दमादिपुरुषं तमहं भजामि. நான் கோவிந்தனை வழிபடுகிறேன். அவர் ஆதி புருஷன், முதல் புருஷனான அவர், பசுக்களை மேய்ப்பவர். இந்த இடம் ஆன்மீக விலையுயர்ந்த கற்களால் கட்டப்பட்டது. சுற்றிலும் லட்சக்கணக்கான கேட்ட வரவழிக்கும் கல்பத்தருக்கள் இந்த ஆதி புருஷனுக்கு 1000 லட்சுமிகள் அல்லது கோபியர்கள் சேவை புரிகிறார்கள். இன்னைக்கு காத்தால கூட படிச்சோம் நம்ம பிரம்ம செகண்டே. அதை எல்லாருமே கற்றுக்கோங்க. அதை சிந்தாமணி பிரகர சத்மசு கல்ப விருக்ஷா லக்ஷா விரதேஷு சொரபீர் அபிபாலயந்தம் லக்ஷ்மி சகசிரசதல் சம்பிரம சேவியமானம் கோவிந்தம் ஆதி புருஷம் தம்மகம் பஜாமி. நான் உங்களுக்கு இந்த இதை அனுப்பிச்சு வைக்கிறேன், இந்த ஸ்லோக பிபிடிய. அதை பார்த்து படிச்சுக்கோங்க. எஸ்மா. அடுத்தது 14. गामा विषय च भूतानि धारयाम्यहम् ओजसा पुष्णामि चौषधी सर्वाः सोमो भूत्वा रसात्मकः. நான் ஒவ்வொரு, இது 13 ஸ்லோகம், 15.13. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகிறேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிறைவே பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். சந்திரன் அது நைட்ல பார்த்தாக்க வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட் கிடைக்கிறது இல்லையா? அது சந்திரன் தேர்ந்து வர ஒளி மூலியமா தான் அந்த இதுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறா. ஆனா இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுங்களேன். காய்கறிகளுக்கும் பழத்துக்கும் வாழ்வு ரசத்தை அளிப்பது எது அப்படின்னா உடனே சந்திரன் எழுதக்கூடாது. சந்திரனை பண்ண சொல்றது யாரு? கிருஷ்ண பகவான் தான் இல்லையா? ஸோ எல்லாத்துக்கும் மூலாதாரம் யாரு? கிருஷ்ணருங்கிறத தெரிஞ்சுக்கணும். நான் ஒவ்வொரு கிரகத்திற்கும் நுழைகிறேன். எந்த சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாக்கி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வத்தை வழங்குகிறேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். ஸோ சந்திரனாக்க கிருஷ்ண பகவானால் தான் பண்ண முடிந்தது. ஓகேயா? ஸோ எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான்
உட்சுவாச காற்றுடனும் வெளிச்சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். நம்ம உடம்புக்குள்ள எப்போதுமே நம்ம பாடி டெம்பரேச்சர் 98.4 இருக்கணும்னு வச்சிருக்கோம். எதுக்காக அதை வச்சிருக்கா? அது உள்ளுக்குள்ள நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் அது ஜீரண அது எல்லாம் ஜீரணமாகி டைஜஸ்ட் ஆகி எல்லாமே பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நம்ம இன்டேக் ஆஃப் ஏர் வந்து கூலாக தான் எடுத்துன்னு போகிறோம். அதே மாதிரி வெளியில் விடுறோம் இல்லையா, வெளியில் விடுற காற்று வெளி சுவாசம் அதுக்கு உஷ்ணமாக வரும். ஏன் காரணம்? நமக்கு பாடி டெம்பரேச்சர் இருக்குது. எல்லா உயிர்வாழிகளின் உடலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் உட்சுவாச காற்று வெளிச்சுவாச காற்றுடன் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றன. அதனால்தான் அது உணவெல்லாம் செரிக்க உடல்ல வந்து பாடி டெம்பரேச்சர் இல்லைன்னா அது ஜெரிக்க முடியாது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. ஓகே, ஸோ இந்த படம் உங்களுக்கு நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஒவ்வொரு இதயத்திலும் ஆத்மாவும் இருக்கு, கூடவே பரமாத்மாவும் இருக்கார். இந்த ஆத்மாவானது இந்த பழத்தை குத்தி திங்கிறது அந்த வேர்டு. அதை வந்து ஆத்மாங்கிறது இந்த பறவை, அதை வந்து மேலேருந்து உட்காந்து பரமாத்மாங்கிற பறவை பார்த்துட்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த படம் போட்டு கொடுத்துருக்கு. நான் எல்லாருடைய இதயத்திலும் வீச்சுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். எல்லாரோட இதயத்தில் நான் இருக்கேன். நான் தான் உங்களுக்கு ஞாபக சக்தி வரணுங்கிறதுக்கு நான் தான் காரணம். அறிவும் மறதியும் உங்களுக்கு அறிவு கொடுக்கறதும் நான் தான், மறதியை கொடுக்கறதும் நான் தான். ஏன்னா மறதி கொடுக்குற அறிவு எல்லாம் அதை நம்ம தான் டெவலப் பண்ணோம். அவர் கொடுத்துருக்கார் சுதந்திரம், பூர்ணம் சுதந்திரம். அறிவை நம்ம வளர்த்துக்கணும்னா பகவத்கீதை பாகவதம் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணி அதுலேருந்து நம்மளோட அறிவை நம்ம தான் ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு விருத்தி பண்ணிக்கணும். அவர் அறிவு தான் கொடுக்க முடியுமே அப்படி அதை எப்படி யூஸ் பண்ணி நீ எப்படி உன்னை விருத்தி பண்ணிப்ப அப்படின்னு அவர் சொல்ல மாட்டார். விருத்தி பண்றதுக்கும் அவர் ஹெல்ப் பண்ணுவார். அது நம்மளுடைய விடாமுயற்சி அவசியம். அதுதான் தமிழ்ல ஒரு சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம். அதனால நமக்கு கொடுத்துருக்கிற புத்தியை யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே நம்ம தான் பண்ணிக்கணும். அதான் எல்லா வேதங்கள்ல பார்த்தேன்னா அதுல அறியப்பட வேண்டியவனும் நானே அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லிக்கிறார். உண்மை வேதாந்தத்தை தொகுத்துப்படும் வேதங்களை அறிபவனும் நானே. ஓகே, தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என்று 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். 2 டைப் ஆத்மாக்கள் இப்ப நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் ஜனங்கள்ல. இதுல வந்து சில பேர் தவறக்கூடியவர்கள் தவறானவர்கள், தவறக்கூடாதவர்கள், தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள். தவறக்கூடியவர்கள் தான் என்ன, மெட்டீரியல் வேர்ல்ட்லயே இருக்கிறவெல்லாம் தவறிட்டு தான் இருப்பார். தவறாதவர்கள் என்ன, ஆன்மீகத்துல முன்னேற்றம் வருவாங்களாம். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷனான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்கும் நுழைந்து அவற்றை காக்கிறார். அவர் தான் பரமாத்மா தான் எல்லாத்தையும் காப்பாற்றிருக்கார். ஓகே, அடுத்தது இது படிங்க, யஸ்மாத் படிங்க. यस्माक्षरम् अदितोऽहम् अक्षरात् अपि चोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रतित पुरुषोत्तमः. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். என்னையே எல்லாரும் புருஷோத்தமனாக கொண்டாடப்படுறா. இவா 2 பேருக்கும் தவறக்கூடியவர்கள் தவறாதவர்களுக்கு அப்பாற்பட்டு நான் இருக்கிறேன். நான் உத்தமமானவன் என்பதால் அதனால தான் வேதங்கள் எல்லாம் அப்படி சொல்லியிருக்கேன். ஸோ இது பக்கத்துல இங்க என்ன போட்டிருக்கு, உன்னத பகவான் அப்படிங்கிறது. அவர் உட்காந்து எல்லாம் எழுதுறாரு. யார் படம் போட்டிருக்குது, யார் எழுதி போட்டிருக்க படம் சொல்ல முடியுமா? இது என்னன்னு கமலாஜி? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. இது என்ன, இந்த படத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இந்த படத்துக்கா? எனக்கு தெரியலையம்மா. வால்மீகி தானே இது? ஆஹா, அந்த வால்மீகி என்ன பண்றார்? அவர் வால்மீகி பார்க்க சொல்ல அவர் எழுதினே இருக்க வால்மீகி. நான் சொல்றேன் கேளுங்க. வால்மீகிங்கிற அவர் வந்து ரத்னாகர்னு அவருக்கு ஒரிஜினல் பேரு. அவர் வந்து திருடிண்டு எல்லாம் பண்ணிட்டு அவர் குடும்பத்தை காத்துன்னு உட்காந்துருக்காரு. அப்போ வந்து அவ ஒய்ஃப் எல்லாரும் இந்த அப்புறம் வந்து அந்த சமயத்துல நாரத முனி வர்றார். நாரத முனி சொல்றார், இந்த மாதிரி நீங்க வந்து எல்லாத்தையும் இதுங்கிற திருடி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். எங்கிட்ட வீணை மட்டும்தான் இருக்கு, இதை எடுத்துன்னு போறதுக்கு நான் இங்கேயே உட்காந்துருக்கேன். நீ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போய் உங்க அப்பா அம்மாட்ட கேளு, அப்பா அம்மா குழந்தைய ஒய்ஃப் கிட்ட எல்லாம் கேளு.
நான் பண்ண பாவங்கள்லாம் நீங்க கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களான்னு கேளு. யார் எடுத்துக்க தயாரா பாரு. யாராவது எடுத்துக்கலைன்னா நீ மறுபடியும் வா. எடுத்துக்கிறேன்னு சொன்னாலும் வந்து என்கிட்ட சொல்லி நான் அப்புறமா நான் உனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்றேன். வீட்டுக்கு போனாக்க வில் யூ டேக் மை, நான் பண்ண பாவங்கள்லாம் எடுத்துக்கிறியாப்பா அப்படின்னு. நான் எதுக்கு உன் பாவத்தை எடுத்துக்கணும்? நானும் ஐ ஒன்று ஒருத்தரும் அம்மாவும் சொல்றா, இது பிள்ளையும் இது ஒய்ஃப்னு சொல்றா, பிள்ளை குழந்தைகள் எல்லாருமே மாட்டேன் உன் பாவங்களை நான் எதுக்கு பார்த்துக்கணும்? நான் அப்புறம் அவனுக்கு அப்படியே லைஃப் வெறுத்துப்படுது. நான் பண்ண பாவங்கள்லாம் யாருக்காக பண்ணேன்? இவாளுக்காக தானே, குடும்பத்துல இவெல்லாம் சாப்பிடணும் போகணுங்கிறதுக்காக தானே பாவம் பண்ணணும். அப்படியே வெறுத்து போய் உட்காந்த உடனே அவர் மேல ஒரே எறும்பு இருக்கு இல்லையா, எறும்பு வந்து அவர் மேல ஒரு மலை மாதிரி கட்டி போட்டுருது. அப்போ உட்காந்துட்டு அவர் ராமா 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 ராமன்னு சொல்லியிருக்கார். ஸோ உட்காந்து ராமான்னு சொல்லிட்டே இருக்க. இல்ல மரான்னு சொல்லு மரான்னு சொல்லிட்டே இருந்துச்சு. அது ராமா ஆயிடுச்சு. அப்புறமா அவருக்கு வந்து அப்பதான் விரக்தியாகி அப்படியே முடிச்சுட்டார். இவரு தான் சொன்னார், இந்த மாதிரி உட்காந்து மரான்னு சொல்லிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாரதமணி அவருக்கு அட்வைஸ் பண்ண அது மாதிரி பண்ணிக்கிச்சு. அது ராமா வந்து அப்புறமா அவர் எல்லாத்துலேருந்து தெரிஞ்சு அவர் அதுலேருந்து வந்து அப்புறமா வந்து உட்காந்துதான் வால்மீகி எழுதினார். அவருக்கு பேர் வால்மீகி ஆயிடுச்சு. வால்மீகியோட ஒரிஜினல் பேர் வந்து ரத்னாகர். ஓகே, அதை வந்து அந்த மாதிரி எல்லா வேதங்கள்ல இருந்தாலும் எழுதி போட்டு ராமாயண வேதங்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் புருஷோத்தமனாக நான் கருதப்படுகிறேன். எல்லாம் இந்த எபிக்ஸ் எல்லாம் எழுதுறதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா நான் இந்த மாதிரி இருக்கிறது தான் அவள்லாம் எழுதியிருக்காதுல அப்படின்னு. ஓகே, 19 படிங்க. எஸ்மா. யோ மாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவன் ஒருவன் என்னை பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதரின் மைந்தனே, அவன் இந்த பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்கிறான். பகவான் அறிஞ்சவா பக்தி தொண்டில முழுமையாக ஈடுபடுறாரு. ஓகே, கற்றுண்ட ஆத்மாவும் சரி, முக்தி பெற்ற ஆத்மாவும் சரி, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரே எவரும் மிஞ்ச இயலாது. உத்தம, அந்த இடத்துல உத்தமன் அந்த புருஷ உத்தமம். புருஷ இந்த ஸ்லோகத்துல வந்து இல்லையா, ஜானாதி புருஷ உத்தமம். உத்தமம் என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். பரம புருஷன் பகவானை யாராலும் மிஞ்ச முடியாது. அடுத்தது 19 படி. இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் யுக்தம் மயா நக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதகிருத்யஸ்ய பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இது. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞன் ஆவான். அவன் முயற்சிகள் பக்குவத்தை அறியும். பகவான் கிருஷ்ணரே புருஷோத்தமர் என்பதை அறிபவன், எல்லாவற்றையும் அறிபவன் என்று கடவுளே விளக்குகிறார். பக்குவமற்ற அறிவாளி பூரண உண்மையை பற்றி கற்பனை செய்து கொண்டே போகிறான். ஆனால் பக்குவமான அறிஞனோ பக்தி தொண்டில் கிருஷ்ணர் உணர்வில் நேரடியாக ஈடுபடுகிறான். இதுல பஜத்தி என்னும் சொல் பரமபுருஷனின் தொண்டு சம்பந்தப்பட்டது. ஓகே, சோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு. இது 20th ஸ்லோகத்தை இந்திய கமலாஜி. ஓகே, 20th ஸ்லோகம் காணும் போயிடுச்சு. உங்க கையில 20th ஸ்லோகம் இருக்கா கமலாஜி? இதுல 19வது ஸ்லோகம் தானே இது. ஓகே, சாஸ்திரங்களின் மிக ரகசியமான பகுதியை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதால் ஜட இயற்கை குணங்களில் எல்லாம் களங்கங்களிலிருந்தும் விடுதலை பெற முடியும். இந்த அத்தியாயத்தில் முதல் 5 ஸ்லோகங்கள் இதய பலவீனத்திலிருந்து ஒருவனை தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை விளக்கின. மீதமுள்ள ஸ்லோகங்கள் புருஷோத்தம யோகத்தை விவாதிக்கின்றன. ஓகே, ஸோ பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 15வது அத்தியாயத்தின் பலன்கள் நற்கதி அடைய வங்காளத்தில் கிருபாநரசங்களுடைய மந்திரி தீய எண்ணங்கள் கொண்டவர். அரசனை கொன்று தான் அரசனாக வேண்டும் என்று நினைத்து கொண்ட போது நோய்வாய்ப்பட்டு இறந்தார். தீய எண்ணங்கள் கொண்டதால் அவன் குதிரையாக பிறந்தான். அதை ஒரு வணிகன் அதனை
அரசுக்கு காணிக்கை அளித்தான். ஒரு நாள் ராஜா வேட்டைக்கு அந்த குதிரை மேல் சென்று ஓய்வெடுக்க ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். அப்போது அவர் முன் ஒரு ஓலைச்சுவடி கீழே விழுவி அதை எடுத்து படிக்க ஆரம்பிக்க அந்த குதிரை மேலே பறந்து சென்றது. பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த விஷ்ணு சர்மா என்ற ரிஷி தாங்கள் படித்தது கீதையின் 15வது அத்தியாயத்தின் ஒரு பாதி. இதை கேட்டதும் குதிரை நற்கதி அடைந்தது என்றார். 15வது அத்தியாயத்தின் மகத்துவத்தை கேட்ட அரசனும் தினமும் 15வது அத்தியாயத்தை பாராயணம் செய்து நற்கதி அடைந்தார். ஸோ இந்த 15வது அத்தியாயம் அவ்வளோ இப்போ இது விசேஷம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்னதா ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லியிருக்கேன். இதோட இந்த ஸ்லோகம் இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. இதுக்கு உங்களுக்கு கோவர்த்தன கதை தெரியும் எல்லாருக்கும் நினைக்கிறேன். யாருக்காவது தெரியுமா கோவர்த்தன மலை பத்தி? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. சொல்ல முடியுமா உங்களுக்கு யாருக்காவது? சொல்றேன்னு சொல்லுங்க கோவர்த்தன மலை பத்தி அந்த கதை சின்னதா. கோவர்த்தன கதையா? ஓகே மாதாஜி. சிம்பிளா அந்த கோவர்த்தன அந்த இது அவளுக்கு பழக்கம் உண்டு. அந்த இதுல யாதவ குடும்பத்துல இந்திரர் தான் இது பண்ணணும். இந்திரனுக்கு யாகம் பண்ணி அவரோட இது பண்ணுவா இந்திரனை. அப்போ நம்ம கிருஷ்ணரும் பரவாயில்ல விளையாடி சொன்னா, ஏன் இந்திரனுக்கு ஏன் பண்ணணும், எனக்கு தான் பண்ணணும். இந்த கோவர்த்தன கிரி இருக்கு இல்லையா, இந்திரனுக்கு பண்றதுல என்னத்துக்கு அப்படின்ட்டு அதுல பண்றதுல பிரயோஜனம் இல்லை, இந்த இதுதானே அதை பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னா அப்பா சொல்ல இத்தனை வழக்கமா வந்துட்டு இருக்கு, இந்திரனுக்கு யாகம் பண்ணணும் இல்ல, அது கூடாது, அது அவசியம் இல்லை, அதுதான் அப்படின்னு. அப்ப என்ன அதனால அவ என்னடா அதை பண்ணிட்டு பார்த்தோன்னா இந்திரன் ஒரே மழை இதுமா அப்படி பயங்கரமா இந்திரனுக்கும் மழைய வரவழைச்சுடு. அந்த இவரை வருண பகவானை கூப்பிட்டு அப்படி மழை பிரளயமா எடுத்து அப்படி பயங்கரமா. என்ன பண்றதுன்னு தெரியல அங்க யாதவ குடும்பத்துல அவ எல்லாருமே கோவர்த்தன. அப்ப என்ன கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா அவளை அடைக்கலம் கொடுக்கறதுக்கு நம்ம இடது கை சுண்டு வரலால அப்படியே அந்த கோவர்த்தன மலைய தாக்கி பிடிச்சுட்டார். தாக்கி பிடிச்சிட்டு எல்லாரும் அவளுக்கு அந்த கோவர்த்தனைக்கு மலைக்கு கீழே எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்துட்டா. அந்த மாதிரி கண்டினியூஸா 7 நாள் அந்த என்ன மழை என்ன புயல் வந்தாலும் 7 நாள் கண்டினியூஸா அந்த மலையை தாக்கி எல்லாருக்கும் அடைக்கலம் எடுத்து. அப்பதான் இந்திரன் அடரா நம்ம கிருஷ்ணன் இது பகவானே நம்ம விரதம், அவரை நம்ம போய் இது பண்ணிட்டோமேன்ட்டு அப்புறம் அவரது காலில் விழுந்து அடைக்கலம் போடுறேன். கரெக்டா மாதாஜி? தேங்க்யூ மாதாஜி. இது சிம்பிளா கொடுத்தாச்சு. நீங்க அதை கூகுள் பண்ணி நல்ல ஃபுல் டீட்டெயில் தான் இன்னும் கொஞ்சம் படிச்சுக்கணும். ஓகே, இந்த சாப்டர் இதோட 20 சாப்டரோட முடிஞ்சு போச்சு. 20 ஸ்லோகாவோட பற்றற்ற மற்றும் சரணடைதன் மூலம் ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல், இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல், வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம் அது பார்த்தாச்சு. ஓகே, ஸோ இந்த சாப்டர்ல கிடைச்ச நமக்கு வாழ்க்கைக்கான பாடம் என்ன? நாம் அனைவருமே தனித்தன்மையுடன் பிறந்தோம், யாரையும் நகல் செய்ய முயற்சிக்காதீர்கள். உண்மையே அழகானது. அவ அப்படி இருக்காளே, அவ மாதிரி நம்ம இருக்கணும், இவாள மாதிரி இப்படி இருக்கணும், நம்ம இது நமக்குன்னு பகவான் கொடுத்துருக்கா இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ கத்துக்கணும். அதாவது அவளை காப்பி அடிக்கிறதுனா யார்ட்டையாவது ஏதாவது தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுட்டு நம்மளோட போக்கில் அதை நம்ம பண்ணணும். யாரையும் காப்பி அடிச்சு பண்ணாது, யாரையும் நகல் செய்யாதீர்கள். உண்மையா அவளோட இது இருக்கிறது தான் உண்மையா இருக்கிறது தான் அழகு. ஓகே, இது இன்னொரு வாழ்க்கைக்கான பாடம். இந்த சாப்டர்ல நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும் போது நம்மை புகழ வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் நமக்கு ஏதாவது செய்யும் போது அது அவர்களது கடமை என்ன நினைக்கிறோம். மேலும் பகவான் எல்லாவற்றையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி செய்கிறார், அதுவே காரணமற்ற அன்பு. ஸோ நம்ம மற்றவர்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நம்ம பண்ணோம். இன்னைக்கு சமையல் சின்னதா நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தானே, அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு சமையல் பண்றேன். அந்த சமையல் ரொம்ப பிரமாதமா இருக்குன்னு எனக்கே தெரியும். அதை பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை நான் டேஸ்ட்டும் பார்த்துட்டேன், எனக்கு தெரியும். அதனால எல்லாருக்கும் டேபிள் கொண்டு வச்சு எல்லாருக்கும் பரமாறேன். எல்லாரும் பார்த்த உடனே அந்த சாப்பாடு எல்லாரும் நல்லா இருக்கிற சொன்ன பார்க்குறேன். ஒருத்தரும் ஒன்றும் வாய் திறக்கல, சாப்பிட்டுட்டு எழுந்துட்டு போயிடுறாங்க. சரி, நம்மள நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கப்படாதா நம்ம அப்படின்னு ஃபீல் பண்றோமா இல்லையா? அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வேற யாராவது அதே இடத்துல இன்னொரு வீட்டுல நம்ம எங்கேயா போய் சாப்பிட்றோம், அது பிரமாதமா இருக்கு நம்ம சொல்றதுக்கு வாய் வருதா நமக்கு? நம்மளும் அது அவளோட பண்ற சமையல் பண்ணி கொடுக்கணும், நல்லா பண்ணி தரணும், அவளுக்கு கடமை அப்படின்ட்டு. நம்மள புகழலைனாக்கா நமக்கு ஃபீலிங் வருது. இன்னொருத்தர் வீட்டுல இன்னொருத்தர் பண்றச்சே அவளை புகழறதுக்கு நமக்கு வாய் கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆனா பகவான் எல்லாத்தையுமே எல்லாத்தையும் யார்கிட்டையும் அவர் எதிர்பார்ப்பு இல்லாத செய்கிறார். அந்த மாதிரி நம்ம வாழ கத்துக்கணும். புரியுதுன்னா, நம்மளை யாரும் பிளேஸ் பண்ண வேண்டாம், நம்மள யூ பேக் யுவர் செல்ஃப், நம்மளே தட்டிட்டு நம்மளாவே முன்னுக்கு வந்துருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா.
இந்த ஸ்லோகம் ரொம்ப இந்த இந்த வாழ்க்கைக்கான படம் ரொம்ப பிடிச்சமானது இருக்கு. அது எல்லாரும் அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மள புகழணும்னு எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி நீங்க மற்றவங்களை புகழாம இருக்காதீங்க. மற்றவங்களை நீங்க புகழுங்க. ஓகேயா? அந்த அது ஒரு மாதிரி அந்த மாதிரி லைஃப் நம்ம வாழ கத்துட்டோம்னா நமக்கு எல்லாத்துலயுமே நம்ம சமமாகி நமக்கு எல்லாத்துலயுமே டிட்டாச் ஆயிட்டு வந்துடும். ஓகே, ஸ்லோகத்தை சொன்னேன். அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு டைம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொன்னோம். மஞ்சா கல்பத்ரூபசேச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ராம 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 ஹரே ஹரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லிடுங்க ஒரு வாட்டி கூட. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே. Yes, Kamala. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோऽध्यायः. अस्मिन् परात्मन् अनुपाद्मकल्पे तमित्तमुत्तापितपद्मयोनिः अनन्तभूमा मम रागराशिं